ஸ்கின் ஸ்டோரி கிட்ட இருந்து ஒரு கண்டிஷனர். ஆக்சுவலி இது வந்து கெராட்டின் கண்டிஷனர். நார்மலாக வந்து ஷாம்பு யூஸ் பண்ணுறது போக கண்டிஷனரும் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் இருப்பாங்க. அவங்க ஹேருக்கு வந்து தேவைப்படும். அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கண்டிஷனர் இது. ஸ்கின் ஸ்டோரி கிட்ட இருந்து ஒரு ஃபேமஸான ஒரு பிராண்டு தான். கரெக்டாக எப்படி யூஸ் பண்ணணும், எந்த டைமில் யூஸ் பண்ணணும், எந்த மாதிரி ஹேருக்கு இது யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்குங்கிறதுலாம் எல்லாருக்கும் தெரிஞ்சு யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட். ஸோ செக் பண்ணுங்கள், கீழே வந்து லிங்க்ஸ் இருக்கும். ஸோ நான் அமேசானில் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ நீங்கள் செக் பண்ணி உங்களுக்கு தேவைன்னா நீங்களுமே சரி வாங்கிக்கலாம். ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட் தான்.